ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருப்பது இலங்கையில் இடம்பெற்ற புவிநடுக்கங்கள். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாட்டி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி கொள்ளுங்கள். இலங்கையானது இந்திய பெருநிலத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கின்றது. உலகின் மிக உறுதிமிக்க பகுதிகளில் ஒன்றாக இது விளங்குவதோடு தகட்டு எல்லைகளிலிருந்து தூரத்தில் தான் இது காணப்படுகின்றது. கடந்த 100 வருடங்களுக்கு மேலாக இலங்கையில் புவிநடுக்கங்கள் மற்றும் அதிர்வுகள் ஏற்பட்டு தான் வந்திருக்கின்றது. இந்த புவிநடுக்கங்கள் பற்றி இலங்கையில் பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கிறது. M.J. பெர்னாண்டோ, A.N.S. குலசிங்க ஆகியோரினால் இலங்கையின் அதிர்வுத்தன்மைகள் பற்றிய ஆய்வுகள் வெளியிடப்பட்டது. கொத்னலி பகுதியின் நுண் புவிநடுக்கங்கள் பற்றிய ஆய்வு செய்யப்பட்ட போது இலங்கையின் புவிநடுக்கங்கள் பற்றி தரவுகளும் சேகரிக்கப்பட்டது. அவர்களது கண்டுபிடிப்பின்படி 0.2 தொடக்கம் 2.25க்கு இடைப்பட்ட பருமனை கொண்ட 48 நுண்ணதிர்வுகள் 1983 ஆண்டு பிப்ரவரிக்கும் 1984 ஆண்டு ஆகஸ்டுக்கும் இடையில் இலங்கையினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் பதிவு செய்யப்பட்ட வந்திருக்கின்றமை தெரிய வந்திருந்தது. 1989 ஆண்டிலிருந்து பதிவு செய்யப்பட்ட புவிநடுக்க தகவல்கள் இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் கிடைக்கக்கூடியதாக இருப்பதை அவர் கண்டறிந்தார்கள். இலங்கையில் புவிச்சரிதவியல் அமைப்பினை நோக்கின்ற போது பாரிய நேர்கோட்டு அமைப்பு முறை காணப்படுவதோடு அவற்றில் பெரும்பாலானது பண்டை கால குறைகோடுகளாகவும் காணப்படுகின்றது. இந்த அமைப்புகளில் மிக சிறிய அதிர்வுகள் இன்னமும் இடம்பெற்றுத்தான் வருகின்றது. நுண்ணதிர்வு புள்ளிகளில் பெரும்பாலானவை குறைகோட்டு பகுதியின் மிக அருகிலே இடம்பெறுவதாக பெர்னாண்டோ, குலசிங்கோ ஆகியோர் எடுத்துக்காட்டியிருக்கிறார்கள். இலங்கையின் இரு பிரதான புவிச்சரிதவியலுக்கிடையிலான கோடுகளின் வழியே, குறிப்பாக உயர்நில அமைப்புக்கும் விஜயன் தொடருக்கும் இடையில், விசேடமாக பண்டாரவளை இறக்குவானை பகுதிகளில் இந்த அதிர்வு மையங்கள் அதிகளவில் செறிந்திருப்பதாக இவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். இந்த பகுதிகளில் அசைவுகளுக்கான சாதகமான நிலை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் பல பகுதிகளில் மேலுயர்த்தையானது தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு அச்சின் ஊடாகத்தான் இடம்பெற்றது என்று சொல்லி பேராசிரியர் P.W. விலானகே தெரிவித்திருக்கின்றார். அண்மை காலங்களில் இலங்கையில் ஏற்பட்ட புவிநடுக்கங்களின் மேன் மையங்களை குறிக்கின்ற முயற்சியில் பெர்னாண்டோ, குலசிங்க போன்றோர் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த மேன் மையங்கள் கரையோரத்திலிருந்து சில 100 கிலோமீட்டர்கள் தூரத்தில் அமைந்திருந்தமை அவதானிக்கப்பட்டது. இவற்றினுடைய ரிக்டர் அளவு 4 தொடக்கம் 5.5 ரிக்டர் அளவுக்கு இடையில் அமைந்திருக்கின்றது. வரலாற்று காலங்களிலிருந்து இலங்கையில் புவிநடுக்கங்கள் ஏற்பட்டு வந்திருக்கின்றது. ஏறக்குறைய 54 புவிநடுக்கங்கள் அவ்வாறு ஏற்பட்டிருக்கின்றது. 1615 ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் திகதி மிகவும் சேதத்தை ஏற்படுத்திய புவிநடுக்கம் இரவு 7 மணிக்கு இலங்கையில் நிகழ்ந்தது. போர்த்துகேயர் காலத்தில் ஏற்பட்ட இந்த நடுக்கத்தினால் கொழும்பில் உள்ள போர்த்துகேயருடைய கோட்டை சுவர் தகர்ந்து விழுந்ததோடு 2000 பேர் வரை கொல்லப்பட்டார்கள். ஏறக்குறைய 200 வீடுகளுக்கு மேல் அழிந்தது. இந்த புவிநடுக்கத்தின் ரிக்டர் அளவு 6.5 இருந்ததோடு அதன் மேன்மையம் கொழும்பு நகரில் உள்ள கடலில் காணப்பட்டது. இந்த காலத்தின் பின்னர் பல தடவைகள் இலங்கையில் நடுக்கங்களும் அதிர்வுகளும் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து 1938 ஆண்டு இலங்கையில் ஏற்பட்ட புவிநடுக்கமும் முழு இலங்கைக்கும் அதிர்வை கொடுத்தது. அதன் பின்பு 1939, 1953, 1956, 1961 ஆண்டுகளிலும் நடுக்கங்கள் உணரப்பட்டது. 1962 ஆண்டு மகா இலிபகமவிலும், 64 ஆண்டு இலங்கையின் பல இடங்களிலும், 66 ஆண்டு பதுளையிலும், 68, 71 ஆண்டுகளில் மலைநாட்டின் சில பகுதிகளிலும் இந்த நடுக்கங்கள் உணரப்பட்டது. 1974 ஆண்டில் அக்கரப்பத்தனை, பலாங்கொட, குருத்தலாவ, பொலகந்தவாவ போன்ற இடங்களில், 1975 ஆண்டில் கலிவெல, 76 ஆண்டில் தங்காலை, 79 ஆண்டில் ஸ்பிரிங்குவேலி தோட்டம், 80 ஆண்டில் திருகோணமலை போன்ற இடங்களில் இந்த நடுக்கங்கள் உணரப்பட்டது. 93 ஆண்டில் மேல் மாகாணம், கண்டி, அனுராதபுரம் மற்றும் ஏனைய சில பகுதிகளிலும், 97 ஆண்டு தீவு முழுவதிலும் இந்த நடுக்கங்கள் உணரப்பட்டது.
1997 டிசம்பர் 7ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கும் ஏற்பட்ட புவிநடுக்கம் தீவின் பல பகுதிகளில் எதிரொலித்ததோடு பாரிய சத்தங்கள் ஏற்பட்டு மேசைகள் உருண்டு கதவுகள் திறந்ததோடு வீடுகளிலும் அதிர்வுகள் ஏற்பட்டது. களுத்துறை, கண்டி, ருவன்வெல்ல, அனுராதபுரம், கொழும்பு ஆகிய இடங்களில் இந்த அதிர்வுகள் உணரப்பட்டது. இவ்வாறான செயற்பாடுகள் எல் அலையின் மூலமே தோற்றம் பெற்றது. ரிக்டர் அளவு 5.6 ஆக இருந்த இந்த புவிநடுக்கத்தினுடைய மேன்மையம் கொழும்புக்கு தென்மேற்கே 170 கிலோமீட்டரில் அமைந்திருந்தது. இந்த தகவலானது ஐக்கிய அமெரிக்காவின் புவிச்சரிதவியல் ஆய்வுக்கான தேசிய புவிநடுக்க தகவல் மையத்திலிருந்து தரப்பட்டது. இத்தகைய தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது இலங்கையில் புவிநடுக்கங்கள் வரலாற்று காலந்தொட்டே இடம்பெற்று வந்திருப்பதனை நாங்கள் அவதானித்து கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலங்கையினுடைய புவிநடுக்கங்கள் தொடர்பாக நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தேன். இந்த வீடியோ மிகவும் பயனுள்ள வீடியோ அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.